மனைவி ஊருக்கு போயிருந்த போது ஒருவர் எழுதிய கவிதை. தவிப்பு. வருடத்திற்கு ஒரு முறை 2 வாரம் தாய் வீடு போகிறாய். பிள்ளைகள் இல்லாமல் பொலிவிழந்து களையிழந்து காணப்படுகிறது வீடு. காப்பி போட அடுப்பில் பால் வைத்தால் பாதி பொங்கி வழிந்து விடுகிறது. வீட்டை பெருக்கிய 2 நாட்களில் இடுப்பும் முட்டியும் வலிக்கிறது. செலவிற்கு பயந்து சமைக்க ஆரம்பித்தால் உப்பு போட மறந்து விடுகிறது. 2 மடங்கு விலை வைத்தும் சொத்தை கைகைகளை பழங்களை தலையில் கட்டி விடுகிறார் வண்டிக்காரர். முரட்டுத்தனமாய் அடித்து கசக்கி பிழிந்து துவைத்தால் கிழிந்து விடுகிறது துணி. தண்ணீர் மோட்டார் டிவி போட்டால் அணைக்காமல் தூங்கி விடுகிறேன். கதவை பூட்டாமலேயே சமையல் எரிவாயுவை அணைக்காமலேயே வெளியில் கிளம்பி விடுகிறேன். தயிருக்கும் இட்லி மாவுக்கும் வேறுபாடு தெரியவில்லை. இப்படித்தாக தனிமையில் தவித்து போனாலும் நீ வந்தவுடன் பூசாமல் போய் சொல்கிறேன். இன்னும் 1 வாரம் இருந்துட்டு வரலாமே. நான் ஜாலியின் இருக்கிறேன்.